87th minute. Twin boom aircraft பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுவரைக்கும் பொதுவா ஏர்கிராஃப்ட்ல லாங் ஃபியூஸ்லேஜ் ஒன்று இருக்கிறத நம்ம நோட் பண்ணியிருப்போம். பட் இந்த ட்வின் பூம் ஏர்கிராஃப்ட் நம்மளோட ஏவியேஷன் ஹிஸ்ட்ரியிலே ஒரு யூனிக்கான ஏர்கிராஃப்ட்னே சொல்லலாம். இதில் 2 டெயில் லாங் பூம்னால கனெக்ட் ஆயிருக்கும். அதனால தான் இந்த ஏர்கிராஃப்ட்க்கு ட்வின் பூம் ஏர்கிராஃப்ட்னு பேர் வந்தது. இந்த கான்செப்ட் பெரும்பாலும் ஃபைட்டர் ஜெட் ஏர்கிராஃப்ட்ல தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுலயும் இதில் ஃபேமஸான ஒரு ட்வின் பூம் ஏர்கிராஃப்ட்னா லாக்ஹீட் P-38 லைட்னிங் ஏர்கிராஃப்ட். இதில் 2 பூம்ஸ்லயும் இன்ஜின்ஸ் பொருத்தப்பட்டிருக்கும் அண்ட் மிடில் பார்ட்ல பைலட்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் மட்டும் தான் இருக்கும். இதுல இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா ஃபயர் பவர் அக்யூரசி. அதாவது டார்கெட்ஸ் நோக்கி கன் இல்ல வெப்பன்ஸை ஈஸியா ஸ்ட்ரைட்டா டார்கெட் பண்ணி அடிக்க முடியும். உதாரணத்துக்கு மற்ற ஃபைட்டர் பிளைன்ஸ்ல வெப்பன்ஸ் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ஸ்ல கேரி பண்ணுவாங்க. ஸோ டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு ஒரு பாத் செட் பண்ணி கன்வர்ஜென்ஸா போகும். பட் இந்த P-38 லைட்னிங்ல மிடில்ல வெப்பன்ஸ் பிளேஸ் பண்ணிருக்கிறதுனால ஸ்ட்ரைட்டா ஈஸியா டார்கெட்டை நோக்கி செலுத்த முடியும். இந்த ட்வின் பூம் ஏர்கிராஃப்ட் வெறும் ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, கார்கோ பிளைன்ஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இதே மாடலில் நிறைய கார்கோ பிளைன்ஸும் டிசைன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த பிளைன்ஸ் லைட், ஸ்ட்ராங் அண்ட் ஃப்ளெக்சிபிளாக இருந்தாலும் சில நேரங்களில் ட்ராக் ஜாஸ்தியாக உருவாக்குச்சு. ட்ராக் அப்படின்றது ஏரோப்ளைனில் இருக்கக்கூடிய பேக்வர்ட் ஃபோர்ஸ். ஏரோப்ளைனில் இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பிளைன்ஸ் சில நேரங்களில் ட்ராக் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால இதோட டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ ரேராக தான் யூஸ் பண்ணப்படுது. இந்த ட்வின் பூம் ஏர்கிராஃப்டோட லிஸ்ட் அண்ட் வெரைட்டிஸ் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் பேசி போடுறேன். ஹோப் இந்த வீடியோவில் இன்னொரு ரேரான ஒரு பிளைனோட வெரைட்டி பற்றி தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா மறக்காத இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும்.